எனக்கு சளினா பிடிக்கிறதே இல்ல. பட் வந்து எனக்கு இருமல் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அது எதனால வருதுன்னு கேட்பாங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு அடி வயித்துலேருந்து வர ஆரம்பிக்கும். அந்த இருமல் பார்த்தோம் அப்படிங்கும்போது. ஸோ அந்த மாரி இருமல் இருக்கு, ரொம்ப ட்ரையா இருக்கு, ட்ரை காஃபா இருக்குங்கும்போது, வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் கண்டிப்பா நம்மளுக்கு அந்த மாரியான வறட்டு இருமல் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. இல்ல வந்து இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்கு. இல்ல வந்து நம்மளுக்கு வந்து ஒழுங்கா வந்து செரிக்கல நம்மளுக்கு அப்படிங்கும்போதும், ஒழுங்கா வந்து நம்ம தண்ணி எடுத்துக்கிறது இல்ல, ஃப்ளூயிட்ஸ் எடுத்துக்கிட்டது இல்ல, ரொம்ப ட்ரை ஆகுது அப்படிங்கும்போதும், ஸோ இந்த மாரியான வறட்டு இருமல் நம்மளுக்கு மூச்சு வாங்குறது, வறட்டு இருமல் இது எல்லாமே வந்து வரத நம்ம பார்க்க முடியும்.